சிங்கத்தின் இறைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டிருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் கால்கள் படைத்திருக்க மாட்டான். அதை போல்தான் பிரச்சனைகள் கொடுக்கும் இறைவன் சமாளிக்கும் திறமையும் கொடுத்திருக்கிறான். துணிந்து செல். பட்டு போன மரத்திற்கு பறவைகளும் வருவதில்லை. பறவைகள் இழந்த மரக்கிளைகள் போல் வாழ்வும் தனிமைப்படும். பசுமை நீங்கிய மரத்தின் அழகு மறைவது போல வளம் இழந்த வாழ்வும் வசீகரம் இழக்கும். பணம் இல்லாதவன் வீட்டிற்கு உறவுகளும் வருவதில்லை. பணமில்லா உறவு பாசத்தை கூட குறைக்கும். செல்வமற்ற வாழ்வு சுற்றம் வெறுக்கும் நிலையாகும். வறுமையின் பிடியில் நட்பு கூட நழுவிப் போகும். சீரழிந்த மரத்திற்கு சருகுகள் மட்டுமே மிச்சம். பணமில்லா வாழ்விற்கு பரிதவிப்பே மிஞ்சும். பசி மறந்து போனதுக்கப்புறம் பந்திக்கு அழைக்கிறதும், மனசு நொந்து போனதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்குறதும் ஒன்று தான். தேவை உள்ள வரைக்கும் தேடப்படுவோம், அடுத்தவங்களுக்கு பயன்படுற வரைக்கும் பாராட்டப்படுவோம். அதனால அலட்சியம் செய்கிறவங்க கிட்ட திரும்ப திரும்ப போய் அன்பை தேடாதீங்க. அது உங்களுக்கு அவமானத்தை தவிர வேற எதையும் தராது.